டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பாட்டில் மூடி பூச்சி அப்படின்னு ஒரு சின்ன கேம் விளையாட போகிறோம். இதுக்கு நமக்கு இது செய்யறதுக்கு தேவையானது ஒரு பாட்டில் மூடி, ஒரு ரப்பர் பேண்ட், ஒரு பட்டன், கொஞ்சம் நூல், அப்புறம் ஒரு கத்திரிக்கோல். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த நூலை நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, இந்த மாதிரி இடையில கேப் விட்டு விட்டு சின்ன சின்ன முடிச்சுகள் மாதிரி போட்டிருக்கேன். ஓகேவா? அதனுடைய ஒரு முனையில் பட்டனை எடுத்து கட்டுறோம். ஓகேவா? இந்த நூலோட ஒரு முனையில் ஒரு பட்டனை கட்டியிருக்கோம். ஓகேவா? இந்த ஹோல்ஸ் நிறையா இருக்கும் இல்லையா, அதில் இன்னொரு ஹோலில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ரப்பர் பேண்டை கட்டுறோம். சொல்லிச்சா? இந்த ரப்பர் பேண்டை நான் என்ன பண்ணேன், கட் பண்ணிவிட்டு இந்த பட்டனோட இன்னொரு ஹோலில் மாட்டிட்டோம். ஓகேவா? நல்லா கட்டிட்டேன் பாருங்க. ரப்பர் பேண்டை கட் பண்ணி இந்த ஹோலில் விட்டு இப்படி கட்டிட்டேன். ஓகேவா? இப்போ இதில் என்ன பண்ணுறோம்னா இந்த பாட்டிலோட மூடியை சொருகிறோம். ஓகேவா? சொருகிட்டோமா? இந்த பொசிஷனில் இப்போ வச்சுக்கிறோம். ஓகேவா? பாருங்கள், பாட்டிலோட சொருகிட்டோம் இந்த பட்டன் நூலை. ஓகேவா? இப்போ இதை இழுக்கிறோம். இந்த நூலை வந்து இப்படி இழுக்கிறோம். ஓகேவா? இப்போ சத்தம் வருதா? இதுதான் பாட்டில் மூடி பூச்சி சத்தம். ஓகேவா? நல்லா இருக்கா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? தேங்க்யூ.